சரி ஹாய் சொல் பாப்பாக்கு ஹாய் சொல் சே ஹாய் பாப்பா ஹாய் சொல் கிஸ் கொடு அவா கூட அங்கே பாரு அவா கூட யாஸ்னா கேட்டல அங்கே பாரு அவா கூட அங்கே பாரு கண்ணு திறக்கிறாங்க தங்கச்சி குட் காட் பிளஸ் யூ செல்லம் ஜெமிமா எக்கசு காட் ஹில்ஸ் யூ ஆமென் ஹாய் சொல்லு பாய் சொல்லு அவா சொல்லு அவன் அப்படியே இப்போ வெளியில் போனோன்னே அப்படியே ஃபுல்லாக காட்டுவான் சே அங்கே பாரு செல்லக்குட்டி முத்தா கொடு கிஸ் பண்ணு டோன்ட் வரி ஒன்றும் இல்லை ஓகேவா சரி தேங்க்யூ. என்னடா பார்த்துட்டியா பாப்பாவை? அவனுக்கு அவங்க அம்மாக்கிட்டே இப்போ போகல அந்த ஸ்ட்ரைப்ஸ்லாம் இருக்க பார்க்கணும்ல, ஆனால் ரொம்ப நேரமாக அழுதுட்டு நான் பாப்பாவை பார்க்கணும். சரி பாரு பாப்பா பாரு. சரிம்மா நான் வரேன். இந்த ஒரே